Hi friends, welcome back to Cuddalore Chandras. இன்னைக்கு நம்ம VTM trademark Deen Meeran Fireworks ஓட 5 color mini fountain வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பேக்கிங் வந்துட்டு எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. MRP போட்டிருக்கு. வார்னிங் கொடுத்துருக்காங்க. 5 color mini fountain. வாங்க இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ள ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. நல்ல ஃபினிஷிங்காக இருக்குது. இல்லை மெட்டாலிக் மேலே பேக் பண்ணியிருக்காங்க. 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ். வாங்க ஒன் பை ஒன்னாக டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரி நைட் இது மட்டும்தான் ஆறு மாறு. உண்மையில் 5 கலர் மினி ஃபவுண்டைன் கிடையாதுங்க. இது மினி ஃபவுண்டைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்துட்டு மெகா ஃபவுண்டைன் மாரி ஃபங்க்ஷன் ஆகுது. எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. மஸ்ட்டு ட்ரை. இந்த தீபாவளிக்கு நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும். நல்லாவே இருந்துச்சு. சூப்பர். எல்லா கலருமே நல்ல ஹைட்டு. சூப்பர். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஓகே, பாய் பாய். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.